வெல்கம் டு மை சேனல் ஜானு சதீஷ். நான் இன்றைக்கு உங்களுக்கு சிப்பி பலகாரம் செய்து காட்ட போறேன். சிப்பி பலகாரம் கோதுமை மாவுலையும் செய்யலாம், உளுத்தம்மா சேர்த்தும் செய்யலாம். நான் இன்றைக்கு தனியாக கோதுமை மாவில் எப்படி செய்கிறதுன்னு செய்து காட்டுறேன். நீங்களும் இந்த ரெசிபியை உங்களோட வீட்டை செய்து பாருங்க. உங்களுக்கு என்னுடைய ரெசிபிஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி வாங்க சிப்பி பலகாரம் செய்ய போகலாம். சிப்பி பலகாரம் செய்ய தேவையான பொருட்கள்: மா 250 கிராம், உப்பு சிறிதளவு, பட்டர் 60 கிராம், தண்ணீர் தேவைக்கேற்ப. இது இவ்வளவும் சிப்பி பலகாரத்துக்கு நாங்கள் மா குழைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள். பானி காய்ச்சறதுக்கு 200 கிராம் சீனி, 4 டேபிள் ஸ்பூன் தண்ணீர். முதல்ல நாங்கள் மாவையும் உப்பையும் சேர்த்து கலக்க வேணும். இது ரெண்டும் வடிவா கலப்பட்டோன்னு அதோட நாங்கள் பட்டரை சேர்க்க வேணும். பட்டரை முதல் அந்த மாவோட வடிவா கையால் உளுர்த்தி கலந்து விட வேணும். பட்டரும் மாவும் இப்போ வடிவாக கலவட்டுட்டுது. இனி நாங்கள் இதோட தண்ணீர் சேர்த்து குழைக்க வேணும். தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நாங்கள் ரொட்டிக்கு குழைக்கிற மாதிரி குழைச்செடுக்க வேணும். தேவைக்கேற்ப தண்ணீர் சேர்த்து கையில் ஒட்டாத பதத்துக்கு இந்த மாவை நாங்கள் குழைச்சி எடுக்க வேணும். பாருங்க, மா இப்போ கையில் ஒட்டாமல் வடிவாக குழப்பட்டுட்டுது. அதை நாங்கள் 2-3 நிமிஷம் கையால் அமர்த்தி குழைச்சி எடுக்க வேணும். பாருங்க, மா நல்ல சாஃப்டாக வந்திருக்குது. இனி நாங்கள் சிப்பி செய்ய தயாராகலாம். அதுக்கு நாங்கள் மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்ட வேணும். இலங்கையில் நாங்கள் வருஷம் தீபாவளி அல்லது ஏதாவது கொண்டாட்டங்கள் என்றால் பைத்தம் பலகாரம், சீனி அரியதரம், முறுக்கு, சிப்பி பலகாரம் போன்றவற்றைத்தான் செய்கிறது. அங்கே பலகாரம் செய்கிறதே ஒரு கொண்டாட்டம் போல தான். ஏனெண்டா நாங்கள் மட்டுமில்லை, அயலவர் எல்லாரும் சேர்ந்து பலகாரம் செய்கிறதுல ஒரு சந்தோஷம். இப்போ நாங்கள் இங்கே நிறைய ஸ்வீட்ஸ், கேக்ஸுகள் எல்லாம் செய்கிறோம். ஆனாலும் எங்களோட பாரம்பரிய பலகாரத்தின் ருசியே தனி, அதை அடிக்கவே முடியாது. பாருங்கோ, இப்போ நாங்கள் உருண்டைகள் எல்லாம் உருட்டியாச்சு. இனி நாங்கள் ஒரு ஃபோர்க்கை வச்சு சின்ன சின்ன சிப்பிகள் செய்யலாம். நான் இலங்கையில் இருக்கேக்க என்னுடைய அம்மாவோட சேர்ந்து இந்த சிப்பி பலகாரம் செய்திருக்கிறேன். அவள் மாவை குழைச்சிட்டு என்னட்ட தருவா. நான் அதை உருட்டி சிப்பி செய்து அவൾക്ക് கொடுக்குறேன். நான் பிறகு அதை அவள் பொரிச்சு எடுப்பா. அவளோட சேர்ந்து பலகாரங்கள் செய்கிறேன்டா எனக்கு சரியான விருப்பம். எனக்கு இந்த சமையலில் இன்ட்ரெஸ்ட் வந்ததுக்கும் அம்மா தான் முதல் காரணம். எப்பவுமே எதுக்கும் இல்லையென்று சொல்ல மாட்டா. என்ன முயற்சி செய்தாலும் எப்பவும் உறுதுணையாக இருப்பா. இலங்கையிலேண்டா நாங்கள் வாழைத்தண்டை வெட்டி அதில் எண்ணெய் பூசி அதுலேயும் ஒரு சிப்பி பலகாரம் செய்யிருந்தாங்க. இங்கே வாழைத்தண்டு கிடைக்காதால நான் அதுக்கு பதிலாக ஸ்க்ரேப்பரில் சின்னனா ஒரு 5 பக்கத்தில் இப்படி நாங்கள் உருட்டி எடுக்கலாம். பாருங்கோ, சிப்பி பலகாரம் எல்லாம் ரெடி ஆயிட்டுது. இனி நாங்கள் இதை பொரிச்சு எடுக்க வேணும். எண்ணெயை மிதமான சூட்டில் வச்சு இந்த சிப்பி பலகாரங்களை நாங்கள் பொரிச்செடுக்க வேணும். ஒரு அடி அள்ளி போடாமல் இப்படி ஒண்டொண்டா போட்டிங்களா அது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வடிவாக பொரிஞ்சு வரும். பாருங்கோ, சிப்பி பலகாரம் எல்லாம் வடிவாக பொரிஞ்சு கொண்டு இருக்குது. நான் உங்களுக்கு ஹாஃப் ரெசிபி தான் செய்து காட்டியிருக்கிறேன். உங்களுக்கு கூட வேணுமெண்டா நீங்கள் இந்த ரெசிப்பியை டபுளாக்கி செய்யலாம். பாருங்கோ, இப்போ நல்ல கோல்ட் கலரில் இது பொரிஞ்சு வந்துட்டுது. இனி இந்த சிப்பி பலகாரங்களை நாங்கள் இறக்கலாம். முதல் பொரிச்சது போலேயே நாங்கள் மிச்சம் இருக்கிற சிப்பி பலகாரங்களையும் பொரிச்சு எடுக்க வேணும். சீனி பானி காய்ச்சி ஊற்றுறதுக்கு முன்னம் சிப்பி பலகாரம் வடிவாக ஆற வேணும். நான் முதல் நாள் சிப்பி பலகாரம் செய்துட்டு அடுத்த நாள் தான் பானி காய்ச்சி ஊற்றினான். சீனி பானி காய்ச்சறதுக்கு நாங்கள் சீனியையும் தண்ணியையும் சேர்த்து சூடாக விட வேணும். சீனி நல்ல வடிவாக கரைஞ்சு கொதிச்சு வர வேணும். பாருங்கோ, சீனி கரைய வலிக்கிட்டுது, கரைஞ்சி கொதிக்க வலிக்கிட்டுது. பாருங்க, இப்படி
நுரைச்சு கொதிக்க வேணும். இந்த பாகுவை ஒரு கம்பி பத பாகுன்னு சொல்கிறது. அதாவது நீங்கள் 2 விரலுக்கு நடுவிலையும் எடுத்து பார்த்தீங்களன்னு சொன்னால் ஒரு கம்பி போல் நூல் மாதிரி அந்த சீனி பானி இழுபடும். பாருங்கோ இப்படி பதத்தில் வரும். இனி நாங்கள் இந்த சூடான சீனி பானியை சிப்பிக்குள்ளே ஊற்றி வடிவாக கிளறி விட வேணும். எல்லா இடமும் பானி படுகிற மாதிரி வடிவாக கிளறி விடுங்கோ. இதை நீங்கள் வடிவாக கிளறி விடாட்டி பானி சட்டியின் கீழே போய் ஒட்டிடும். அப்படி ஒட்டி இருக்கக்கூடாது. ஆனபடியாக நீங்கள் இதை வடிவாக கிளறி விட்டீங்களன்னு சொன்னால் சிப்பிலேயே அந்த பானிய அளவும் பிடிபட்டு நல்ல வடிவாக வரும். சீனி பானி காயும் வரையும் இதை வடிவாக ஆற விட வேணும். பாருங்கோ ஆறினா பிறகு சிப்பி பலகாரம் அப்படி நல்லா வந்திருக்கண்டு. நீங்களும் இந்த ரெசிபியை உங்களோட வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கோ. உங்களுக்கு என்னுடைய ரெசிபிஸ் பிடிச்சிருந்தால் என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.